வணக்கம். இன்றைக்கி மங்கை இல்லத்தில் வந்து தூதுவளையை அரைச்சி ரசம் வச்சுருக்கேன். சளி பிடிச்சதுக்கு ரொம்ப நல்லா கேட்கும். அதனால் தூதுவளை ரசம் வச்சுருக்கேன். வாங்க அதை எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். தூதுவளை ரசத்துக்கு தேவையான பொருளை பார்த்துடலாம். தூதுவளை இலையை பாருங்கள், முள்ளெல்லாம் இருக்கும். இது மாதிரி கத்திரிக்கோலில் கட் பண்ணிவிட்டு அலசிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். புளி வந்து சின்ன நெல்லிக்காய் சைஸு கொஞ்சமாக எடுத்து கரைச்சி வச்சுருக்கிறேன். தக்காளி வந்து அதனால் 2 சேர்த்துருக்குறேன். 10 சின்ன வெங்காயம், மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், மிளகு 1/2 டீஸ்பூன், ஜீரகம் 1 டீஸ்பூன், மிளகாய் 2 கிள்ளி வச்சுருக்கேன். பூண்டு இந்த மாதிரி 10 பல்லு தட்டி வச்சுருக்கேன். கொத்தமல்லி தழை கொஞ்சம், கருவேப்பிலை கொஞ்சம், பெருங்காயத்தூள் கொஞ்சம். இப்போ செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ வானல் வச்சு அடுப்பில் சூடாகிடுச்சு. எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன் 1 ஸ்பூனு நல்லெண்ணெய். அதில் இந்த சின்ன வெங்காயத்தை ஃபஸ்ட்டு லைட்டாக வதக்கி எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் லைட்டாக வதங்கிருச்சு. இப்போ இதுலேயே தூதுவளையும் சேர்த்துக்கலாம். லைட்டாக வதக்கி போட்டிங்கன்னா கசப்பு தெரியாது. அதனால் லைட்டாக வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ சின்ன வெங்காயமும் தூதுவளையும் லைட்டாக வதங்கிருச்சு. இப்போ அதை ஆற வச்சிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு மிளகு ஜீரகத்தை 1-2 பொடிச்சிட்டு அதுக்கப்புறமா தூதுவளையும் சின்ன வெங்காயத்தையும் ஆற வச்சு அதிலே போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நைஸாக அரைக்கக்கூடாது. அப்படி 1-2 அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மிக்சியில் பாருங்கள் அரைச்சிட்டு வந்தாச்சு. பாருங்கள் இது மாதிரி குறகுறப்பாக தான் இருக்கணும். மிளகு, ஜீரகம், சின்ன வெங்காயம், தூதுவளை இது 4ஐயும் அரைச்சி பேஸ்ட்டாக வச்சாச்சு. இப்போ தாளித்து விட்டுடலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சு வானலில் எண்ணெய் 2 ஸ்பூன் ஊற்றி வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடிச்சிருச்சு. இதில் பூண்டு சேர்த்துக்கலாம். இது கூடயே வரமிளகாய் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். பூண்டு வரமிளகாய் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி பாருங்கள் நல்லா பேஸ்ட் மாதிரி வதங்கிடுச்சு. இந்த மாதிரி வதங்கினா தான் ரசத்துக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுலேயே வந்து அரைச்சி வச்ச பேஸ்ட்டை போட்டுக்கலாம். தூதுவளை இதை கொஞ்சம் லைட்டாக பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டோம் ஏற்கனவே. இருந்தாலும் இப்போ இதில் போட்டு வதக்கலாம். லைட்டாக வதங்கிடுச்சு. இப்போ இதெல்லாம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் புளி தண்ணியை ஊற்றிடலாம். இப்போ ஒரு கொதி வரட்டும். அப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ புளி தண்ணி ஊற்றி நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு. ஏன்னா அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு கொதி வரும்போதே ஆஃப் பண்ணிடணும். அதனால தான் புளி தண்ணி நல்லா கொதிக்க வச்சுட்டேன். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இது மிக்ஸி அரைச்சதில் அதில் கழுவி ஊற்றுற அந்த தண்ணி சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். பாருங்க ரசம் எல்லாம் நுரக்கட்டி வந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. கொத்தமல்லி தழை கொஞ்சம், கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுட்டு லாஸ்ட்டாக நெய் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஏன்னா தூதுவளை வந்து ஹீட்டு வந்து அதனால் வந்து கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டிங்கன்னா அந்த ஹீட்டை குறைச்சிரும். தூதுவளை ரசம் ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி சளி பிடிச்சிருந்தா தொண்டைக்கட்டு இருந்துச்சுன்னா அந்த மாதிரி தூதுவளை ரசம் வச்சு குடிச்சிங்கன்னா சளி சரியாயிரும். இந்த தொண்டைக்கட்டெல்லாம் சரியாயிரும். அதனால் இதேமாரி நீங்களும் வச்சு பாருங்கள். வச்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.